This is Dinesh and welcome back to the channel. And இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நான் வந்து இப்போ என்னோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்து வந்திருக்கேன் and இவன் வந்து ஆல்ரெடி ஒரு லவ்பர்ட் கேஜ் ஒன்னு பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருந்தான். சோ அத வந்து ஃபிக்ஸ் பண்ணி தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டிருந்தான். சோ அதுக்காக தான் இப்போ நான் இங்க வந்திருக்கேன். And already one pair வந்து நாங்க லவ்பர்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருந்தோம் and மிச்ச பேர்லாம் ரிலேட்டிவ்ஸ் வீட்ல இருந்து அப்படி நாங்க கலெக்ட் பண்ணி வச்சிட்டோம். சோ இப்போ டோட்டலா வந்து 3 pairs of lovebirds வந்து இருக்கு. சோ இது எல்லாத்தையுமே வந்து அந்த பெரிய கேஜ்ல நாங்க கொண்டு போய் விடணும். சோ அதான் இந்த வீடியோ ஃபுல்லாவே இருக்க போகுது. and அந்த கேஜோட டைமென்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 feet லெந்த் இருக்கும் and அதே மாதிரி 3 feet ஹைட் இருக்கும் and 1.5 feet வந்து பிரெத் இருக்கும். சோ இந்த கேஜ் வந்து அவன் பர்ச்சேஸ் பண்றப்போ கிட்டத்தட்ட ஒரு 3000 காஸ்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். அண்ட் இப்போ இது எல்லாமே இந்த லவ்பர்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கேஜ்ல இருக்கு. சோ இதுல இருந்து தான் எடுத்து நம்ம அதில் கொண்டு போய் விட போறோம். அண்ட் நீங்க இப்பதான் இந்த சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐகான்ஸ்லாம் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி எந்த வீடியோஸ் வந்தாலும் நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். சோ இப்போ நம்ம டைரக்டா இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ இப்போ இதில் தான் இந்த லவ்பர்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். இதில் வந்து 2 pairs ஆஃப் லவ்பர்ட்ஸ் வந்து இருக்குது. அண்ட் அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வந்து இருக்குது. பட் இதில் வந்து 2-3 எக்ஸும் இருக்குது. ஸோ இது எல்லாமே அந்த பானையிலே வந்து அப்படியே விட்டுட்டோம். ஸோ அது உள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, இதுக்குள்ளே இருக்குது. ஸோ எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். அண்ட் இப்போ பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த லவ்பர்ட்ஸ் மட்டும் எடுத்து நம்ம இதில் வச்சுட்டு இதில் இருக்க இந்த 4 லவ்பர்ட்ஸும் இந்த மெயினான கேஜில் வந்து நாங்கள் விட போகிறோம். ஸோ ஆல்ரெடி எல்லாமே செட் பண்ணிட்டோம். இந்த பாட் வைக்கிறது அண்ட் அதே மாதிரி கீழே ஃபுட்டு வாட்டர் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக செட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஜஸ்ட் அந்த லவ்பர்ட்ஸ் மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுது. ஸோ இப்போ இந்த கேஜோட ஃபுல் டைமென்ஷன்ஸ் அப்படியே பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து சைடில் பீடிங்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இந்த கேஜ் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த நெட்லேயே தான் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்டிஃபாகவே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஸோ நல்லா ஸ்டிஃபாக தான் இருக்குது. ஸோ இப்போ இதில் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணலாம் எல்லா லவ்பர்ட்ஸையும். ஸோ இப்போ இது எல்லாமே அந்த கேஜ்குள்ளே வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ 4மே வந்து ஜாலியாக நின்றுருக்கு. ஸோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அண்ட் இப்போ இந்த புது கேஜில் வந்து இது அடாப்ட் ஆக கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அண்ட் ஃபுட் எல்லாமே வந்து இங்கேயே வச்சாச்சு. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. வாட்டர் ஃபுட் எல்லாமே வந்து இங்கேயே இருக்குது. அண்ட் மேலே வந்து அந்த பாட்டுமே வந்து வச்சாச்சு. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய கேஜ் தான் இந்த 4 பேர்ட்ஸுக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக இதில் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதோட அப்டேட்ஸ் எல்லாமே நான் ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு இதோட அப்டேட்ஸ் எல்லாமே காட்டுறேன். ஸோ இப்போதைக்கு இதோட சினிமேட்டிக் ஷாட்ஸ்லாம் வந்து பாருங்கள். Speed to the city streets, we began to feel the fire. We rise like tall buildings as the chemicals they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. Chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just 2 hearts running wild. ஸோ இப்போ இந்த கேஜில் வந்து நம்ம எல்லா லவ்பர்ட்ஸையும் வந்து விட்டாச்சு. இன்னும் ஒரு பேர் மட்டும் இருக்குது. ஸோ அது அப்போவே நான் சொன்ன மாதிரி அது நம்ம ப்ரீடிங்காக தனியாக வச்சிருக்கோம். ஸோ இப்போ இது வந்து டோட்டலாக வந்து கம்ப்ளீட்டாக செட் ஆயிடுச்சு. அண்ட் இதோட ஃபியூச்சர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்போவே சொன்ன மாதிரி கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் ஃபியூச்சரில் வந்து இந்த வீடியோ வந்து இன்னொன்று கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த ப்ரீடிங் செட்டப் வந்து எப்படி நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் தான் வந்து நம்ம அந்த ப்ரீட் பண்ண வேண்டிய அந்த ஒரு பேரை வந்து அப்படியே அதோட அந்த பாட்டோட நம்ம இதில் வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் இதை ஆல்ரெடி வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதுக்குள்ளே வந்து ஃபஸ்ட் நம்ம அந்த பாட்டை வந்து அந்த கிளாத்தோட வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த கிளாத்தை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் இருந்து இந்த கிளாத்தை வந்து ஜஸ்ட் அப்படியே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த ப்ரீடிங் பேரை வந்து நம்ம வச்சாச்சு. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 2மே இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே 2 இருக்குது அண்ட் இதுக்குள்ளே 3 எக்ஸும் இருக்குது. அண்ட் இதிலேருந்து வரக்கூடிய அந்த ப்ரீட் பண்ணி வரக்கூடிய கிட்ஸ் எல்லாத்தையுமே வந்து திருப்பியும் இதே கேஜில் வந்து நம்ம விட்டுற போகிறோம். ஸோ இப்போதைக்கு பிளான் அவ்வளோதான். அண்ட் ஃபியூச்சரில் இதோட அப்டேட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ guys, இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் அதே மாதிரி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐகான்ஸ் இதெல்லாம் எப்போ போல ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் இதே மாதிரி எந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் அதோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்களும் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Till then, peace out and have a nice day, guys.
உன் கால் என் தலைக்கு மேல ஆடிட்டு ஒரு வீடியோ 5 நிமிஷம் வீடியோ அதுக்கு நான் 1.5 நாளா போராடுறேன். ஸோ ஹேகாஸ்கே ரோல் ஆகுதுடா. சரி பாருங்க, சங்கீத் அங்கே நின்றுட்டு இருக்கான். அவன் சமைக்கிறத நம்ம பார்க்க போறோம். ஆமாம், நான் வந்து பிரியாணி செய்கிறேன், அதை நான் சமைக்கிறேன்னா இது நீங்கள் பார்க்க போகிறேன். ஆமாம். அண்ட் அந்த லவ் பேர்டோட டைமென்ஷன்ஸ் மூஞ்சி தெரியுது ராசா. இப்போ தெரியுது ராசா. இங்கே பாருங்க, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ என்னோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ அவன் வந்து ரீசெண்டாக ஒரு கேஜ் வந்து வாங்கியிருந்தான், லவ் பேர்டோட கேஜ். அண்ட் அதில் வந்து லவ் பேர்ட் வந்து செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நீ ஃப்ரெண்டு சொன்னா நான் காட்டுறோம்ல, அதுதான் வந்தேன்.